Hi everyone, welcome to Sai Maths. In this video, we will cover decimal multiplication. Three parts are cover panaporum. First, or decimal number every 10, 100, 1000 idala multiply pandradun pakaporum. Second, or decimal number every whole number ala multiply pandradun pakla. Third, one or decimal number inor decimal number ala every multiply pandradun pakaporum. So in the three parts may nama in the video la cover pandrum. So kandipa skip panama in varicum paranga. But adhukku munadi nama channel innoninga subscribe pannana subscribe panikonga pakkathula irukka bell iconum activate panikonga. Now, நம்ம first part ஒரு decimal number 10, 100, 1000 இதால எப்படி multiply பண்றதுன்னு பார்க்கலாம் first ஒரு decimal number நம்ம வந்து 10, 100, 1000 இதால multiply பண்றோம்னா அந்த decimal number ல இருக்கிற அந்த decimal point அது வந்து right side ல தான் move ஆகும் okay இது வந்து நல்லா register பண்ணிக்கோங்க decimal number ல இருக்கிற கூடிய அந்த decimal point வந்து நம்ம multiply பண்ணும்போது 10 100 1000 இதால multiply பண்ணும்போது right side ல மட்டும் தான் move ஆகும் so இப்போ நம்ம problem என்னன்னு பார்க்கலாம் first problem வந்து 5.67 into 10 இந்த 5.67 into 10 இந்த 10 ல எத்தனை zero இருக்கு ஒரே ஒரு zero தான் இருக்கு So, the decimal number la irukra the point vandu right side la ore or digit thalli nama point vekkanum inda 5 point en irukku liya inda point vandu right side la ore or digit ku thalli nama peppom so answer vandu 56.7 nu kadaikum ena 10 la vandu ore or zero da irukku so the decimal point vandu nama right side la ore or digit thalli nama vechirukom So next, this 5.67 100 multiply 100 la vandu 2 zero irukku. So the decimal point right side la 2 digit thalli nama vekkirom. Ippo 1 2 so 567 point nu kadaikum number oda end la point irukkanaala nama adu ignore pannikalam ezhudanum avasiyam illa so 567 is the answer next inda 5.67 nama 1000 ala multiply pannalam ipo inda 1000 la ethana zero irukku 3 zero irukku so inda 5.67 inda point decimal point right side la 3 number thalli nama vekkanum correct ah so 1 2 and then 3 right ana nammalku vandu inda edathila pathina 5.67 rendu number da irukku ana nama vandu 3 number thalli point vekkanum so adanalae nama zero ezhudikrom 5670 ena nammalku pathina 1000 la 3 zero irukku so nama decimal point right side la 3 digit thalli nama vekkanum inge vanda nammalku 2 digit da irukku so adanal na zero inge ezhudikiren 5670 point nu varum number oda end la point irundha adu ezhudanum nu avasiyam illa so nama ignore pannikrom so ipa next sum paarenga 0.1234 into 10 10 ல ஒரே ஒரு ஜீரோ தான் இருக்கு சோ இந்த டெசிமல் பாயிண்ட் வந்து ரைட் சைடுல ஒரே ஒரு டிஜிட்க்கு பக்கத்துல நம்ம வெப்போம் சோ 1.234 இஸ் தி ஆன்சர் நெக்ஸ்ட் இதே நம்பர் நம்ம 100 ஆல மல்டிப்ளை பண்ணலாம் 100 ல பாத்தீங்கன்னா 2 ஜீரோ இருக்கும் சோ ரைட் சைடுல 2 டிஜிட் பக்கத்துல தான் நம்ம வைக்கணும் சோ இங்க 1 2 சோ 12.34 இஸ் தி ஆன்சர் நெக்ஸ்ட் 0.1234 இதே நம்பரை நம்ம 1000 ஆல மல்டிப்ளை பண்ணலாம் 1000 ல பாத்தீங்கன்னா 3 ஜீரோ இருக்கும் சோ ரைட் சைடுல நம்ம 3 டிஜிட் தள்ளி அந்த டெசிமல் பாயிண்ட நம்ம வைக்கணும் அப்ப என்ன ஆன்சர் கிடைக்கும் 1 and then 2 and then 3 சோ 123.4 இஸ் தி ஆன்சர் செகண்ட் பார்ட் ஒரு டெசிமல் நம்பரை எப்படி ஹோல் நம்பரால் மல்டிப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம் 732.4 இன்டூ 6 ஃபர்ஸ்ட்டு இந்த பாயிண்ட் டெசிமல் பாயிண்ட்டை எடுத்துட்டு 7324 இன்டூ 6 யூஸ்வலாக நம்ம மல்டிப்ளை பண்ணுற மாதிரி மல்டிப்ளை பண்ணி ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கோங்க இந்த டெசிமல் பாயிண்ட்டை விட்டுட்டு நம்ம இந்த நம்பர்ஸை மட்டும் யூஷுவல் மல்டிப்ளேஷன் பண்ணுற மாதிரி யூஷுவல் மல்டிப்ளேஷன் பண்ணுற மாதிரி பண்ணி ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கோங்க அப்போ வந்து 43944 நம்மளுக்கு கிடைக்குது இப்போது இந்த டெசிமல் நம்பர் கொடுத்துருக்குற இந்த டெசிமல் நம்பரில் 732.4 இதில் வந்து ரைட் சைட்லேருந்து பாருங்கள் ரைட் சைட்லேருந்து எத்தனை நம்பர் தள்ளி டெசிமல் பாயிண்ட் வச்சுருக்காங்க
ஒரே ஒரு நம்பர் பக்கத்துல தான் வச்சிருக்காங்க. ரைட் சைடுல இருந்து ஒரே ஒரு நம்பர் தள்ளி பாயிண்ட் வச்சிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற இந்த ஆன்சர்லயும் ரைட் சைடுல இருந்து ஒரே ஒரு நம்பர் தள்ளி நம்ம பாயிண்ட் வைக்கிறோம். ஸோ 43,944 இருக்கு. ரைட் சைடுல இருந்து ஒரே ஒரு நம்பர் தள்ளி நம்ம பாயிண்ட் வைக்கிறோம். அப்ப என்ன ஆன்சர் கிடைக்கும்? 4,394.4. 59.231 × 5. இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து இந்த டெசிமல் பாயிண்ட்டை விட்டுட்டு இந்த நம்பர்ஸை மட்டும் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. மல்டிப்ளை பண்ணி ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கோங்க. 59,231 × 5 பண்ணோம். யூஷுவல் மல்டிப்ளேஷன் பண்ணிக்கோங்க. பண்ணோம்னா நம்மளுக்கு 2,96,195 கிடச்சிருக்கு. கொடுத்துருக்குற இந்த டெசிமல் நம்பரில் 59.231 ரைட் சைட்லேருந்து எத்தனை நம்பர் தள்ளி பாயிண்ட் வச்சுருக்காங்க? 1, 2 and then 3. ஸோ ரைட் சைட்லேருந்து 3 நம்பர் தள்ளி பாயிண்ட் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம மல்டிப்ளை பண்ணி நம்மளுக்கு கிடச்சிருக்கு இல்லையா, அந்த ஆன்சர்லேயும் நம்ம ரைட் சைட்லேருந்து 3 நம்பர் தள்ளி பாயிண்ட் வைக்கணும். 1, 2 and then 3. ஓகே, ரைட் சைட்லேருந்து 3 நம்பர் தள்ளி நம்ம பாயிண்ட் வைக்கணும். அப்போ நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்? 296.155. இதில் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இந்த பாயிண்ட்டை விட்டுட்டு நம்பர்ஸை மட்டும் மல்டிப்ளை பண்ணி ஆன்சர் யூஷுவல் மல்டிப்ளேஷன் பண்ணி நம்ம ஆன்சர்ஸ் ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கிறோம். ஃபைண்ட் அவுட் பண்ணிவிட்டு கொடுத்துருக்குற இந்த டெசிமல் நம்பரில் ரைட் சைட்லேருந்து எத்தனை நம்பர் தள்ளி பாயிண்ட் வச்சுருக்காங்கன்னு கவுண்ட் பண்ணிக்கோங்க. அதை கவுண்ட் பண்ணிட்டு நம்மளுக்கு மல்டிப்ளை பண்ணி வந்திருக்கிற அந்த ஆன்சர்லேயும் அதே மாதிரி ரைட் சைட்லேருந்து நம்ம கவுண்ட் பண்ணி டெசிமல் பாயிண்ட் வைக்கிறோம். அவ்வளோதான். ஸோ இப்போ தேர்ட் பார்ட் நம்ம பார்க்கலாம். தேர்ட் பார்ட் வந்து ஒரு டெசிமல் நம்பரை இன்னொரு டெசிமல் நம்பரால் எப்படி மல்டிப்ளை பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் 3.162 × 0.41. இதுலேயும் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம என்ன பண்ணோம்னா இந்த பாயிண்ட்டெல்லாம் விட்டுட்டு இந்த நம்பரை மட்டும் மல்டிப்ளை பண்ணி ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கணும். 3,162 × 41. இது வந்து நம்ம யூஸ்வலாக மல்டிப்ளை பண்ணுற மாதிரி மல்டிப்ளை பண்ணி ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கிறோம். 1,29,642 நம்மளுக்கு கிடைக்குது. இது பண்ணிட்டதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் டெசிமல் நம்பர் எடுத்துக்கோங்க. என்ன கொடுத்துருக்காங்க? 3.162. இதுதான் நம்மளுக்கு கொடுத்துருக்குற ஃபர்ஸ்ட் டெசிமல் நம்பர். இதில் ரைட் சைட்லேருந்து எத்தனை நம்பர் தள்ளி பாயிண்ட் வச்சுருக்காங்க? 261. 3 நம்பருக்கு பக்கத்தில் தான் வச்சுருக்காங்க. ரைட் சைட்லேருந்து பாருங்கள், 261. 3 நம்பர் தள்ளி பாயிண்ட் வச்சுருக்காங்க. ஸோ நான் இங்கே 3 எழுதிக்கிட்டேன். நெக்ஸ்ட் டெசிமல் நம்பர் எடுத்துக்கோங்க, 3.0.41. இதுலேயும் ரைட் சைட்லேருந்து எத்தனை நம்பர் தள்ளி பாயிண்ட் வச்சுருக்காங்கன்னு கவுண்ட் பண்ணிக்கோங்க. 1 and 4. ஸோ 2 நம்பர் பக்கத்தில் நம்மளுக்கு டெசிமல் பாயிண்ட் இருக்குது. ஸோ 2 எழுதிக்கோங்க. ஓகே, ஸோ 3 + 2 = 5. ஸோ நம்மளுக்கு கிடச்சிருக்கிற மல்டிப்ளை பண்ணி நம்மளுக்கு 1,29,642 இந்த ஆன்சர் கிடச்சிருக்கு இல்லையா. இதுலேயும் ரைட் சைட்லேருந்து 5 டிஜிட் தள்ளி நம்ம பாயிண்ட் வைக்கணும். ஓகே, அப்போ என்ன கிடைக்கும்? 1.29642 வில் பி தி ஆன்சர். இதில் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து நம்ம டெசிமல் பாயிண்ட்டெல்லாம் விட்டுட்டு கொடுத்துருக்குற அந்த நம்பர்ஸை மட்டும் மல்டிப்ளை பண்ணி நம்ம ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட் டெசிமல் நம்பர் 3.162 ரைட் சைட்லேருந்து எத்தனை நம்பர் தள்ளி பாயிண்ட் வச்சுருக்காங்கன்னு கவுண்ட் பண்ணிக்கிறோம். ஸோ அது வந்து நம்மளுக்கு 3 நம்பர்ஸ் பக்க தள்ளி நம்மளுக்கு ரைட் சைட்லேருந்து 3 நம்பர்ஸ் தள்ளி பாயிண்ட் வச்சுருக்காங்க. ஸோ நான் 3 எழுதிக்கிறேன். நெக்ஸ்ட்டு 0.41, இது செகண்ட் டெசிமல் நம்பர். இதில் ரைட் சைட்லேருந்து 2 நம்பர் தள்ளி பாயிண்ட் வச்சுருக்காங்க. ஸோ 2 கிடைக்குமா? இந்த 3, 2 ரெண்டுமே ஆட் பண்ணுங்க. 3 + 2 = 5. ஸோ இந்த மல்டிப்ளை பண்ணி வந்திருக்கு இல்லையா 1,29,642. இதில் ரைட் சைட்லேருந்து 5 டிஜிட் தள்ளி நம்ம பாயிண்ட் வைக்கணும். அதுதான் நம்மளோட ஆன்சர். ஸோ இப்போ நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். 1.760 × 5.2. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து டெசிமல் பாயிண்ட்டெல்லாம் விட்டுட்டு நம்பர்ஸை மட்டும் நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கணும். 1,760 × 52 யூஷுவல் மல்டிப்ளேஷன் பண்ணிவிட்டு ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கோங்க.
நம்ம யூஷுவல் மல்டிப்ளிகேஷன் டெசிமல் பாயிண்ட்டை விட்டுட்டு நம்பர்ஸை மட்டும் எடுத்து நம்ம மல்டிப்ளை பண்ணுறோம். ஸோ அப்போ 91,520 நம்மளுக்கு கிடைக்குது. இப்போ இந்த ஃபர்ஸ்ட் டெசிமல் நம்பர் இருக்கு இல்லையா 1.760, இதில் ரைட் சைட்லேருந்து எத்தனை நம்பர் தள்ளி பாயிண்ட் வச்சுருக்காங்க? 3 digits, 760. 3 digits தள்ளி தான், ரைட் சைட்லேருந்து 3 digits தள்ளி தான் பாயிண்ட் வச்சுருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் டெசிமல் நம்பர் பாருங்கள், 5.2. இதுலேயும் ரைட் சைட்லேருந்து எத்தனை டிஜிட் தள்ளி பாயிண்ட் வச்சுருக்காங்க? 1, 2 பக்கத்தில் வச்சுருக்காங்க. ஸோ ரைட் சைட்லேருந்து 2 பக்கத்தில் வச்சுருக்காங்க. ஸோ 1. ஸோ 3 + 1 இஸ் 4. ஸோ நம்ம மல்டிப்ளை பண்ணி நம்மளுக்கு கிடைச்ச ஆன்சர் 91,520 ரைட் சைட்லேருந்து 4 digits தள்ளி நம்ம பாயிண்ட் வைக்கணும். அப்போ 9.1520 இந்த ஆன்சர் நம்மளுக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ இது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சுருக்கோம்னு நினைக்கிறேன். இதில் வந்து நம்ம 3 parts பார்த்துருக்கோம், டெசிமல் மல்டிப்ளிகேஷன்லேயே 3 parts பார்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு டெசிமல் நம்பரை நம்ம வந்து எப்படி 10, 100, 1000 இதால் மல்டிப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தோம். நெக்ஸ்ட் டெசிமல் நம்பரை எப்படி ஹோல் நம்பரால் மல்டிப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தோம். அண்ட் நெக்ஸ்ட் ஒரு டெசிமல் நம்பரை இன்னொரு டெசிமல் நம்பரால் எப்படி மல்டிப்ளை பண்ணுறது, அப்போ பாயிண்ட் எப்படி வைக்கிறதுன்றதை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இதில் இதெல்லாமே உங்களுக்கு புரிஞ்சுருக்கோம்னு நினைக்கிறேன். அண்ட் இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் எனக்கு இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனல் தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் நான் போகிற வீடியோஸ்க்கான அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். எஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். தேங்க்யூ.